அடியே உன்னைய இனிமேல் 3 வேளை பல்லு விளக்குற 6 வேளை குளிக்கிற ஓ மேல சத்தியம் சொன்னாக்கா நம்மள இவ விடவே மாட்டா போல இருக்குது. ஏய், என்ன 1 மணி நேரமா குளிக்க வைக்கிற? நீயே வருஷத்துக்கு ஒர்க்கா தானே குளிக்கிற. ஐயா, 1 மணி நேரம் என்னக்கா, ஒரு நாள் கூட நீ குளிக்க வை, தம்பி இங்கேயே தான் இருப்பேன். ஆஹா, அப்படிதான் நல்லா தேங்க, அந்த காதோரமா நல்லா கழுவுங்கக்கா. ஆஹா, என்ன சுகம், என்ன சுகம். தண்ணியா ஊத்துங்க. ஏய், மூக்கு மேல நுரணிக்குது பாரு. லெஃப்ட் கொஞ்சம் மேல தேங்கக்கா. அப்படிதான். அப்பாடா, ஒரு வழியா ஃபைனல் டச்சுக்கு வந்துட்டான். இந்த அடி நீ முடிக்கவே மாட்டியா? எப்படி இருந்தனா இப்படி ஆகிட்டேன்.